Hara Hara Shankara Jaya Jaya Shankara Hara Hara Shankara Jaya Jaya பெரியவாளுக்கு பசி தூக்கம் தாகம் என்பதெல்லாம் நேர ஒதுக்கீடு கிடையாது. பிட்சை பண்ண வேண்டியிருக்கிறது என்பது போல விட்டேற்றியாக பிட்சை செய்வார்கள். ஆனால் அவருக்கு தொண்டு செய்யும் பக்தர்களுக்கு அப்படி இருக்க முடியுமா? காலம் கடந்து கொண்டு இருப்பதை வயிறு நினைவூட்டுகிறது. பெரியவாள் பிட்சை செய்யாதிருக்கும் போது அவர்கள் உணவு கொள்ள முடியாதே. அப்படி ஒரு பழக்கம் நடைமுறையில் இருந்தது. சாயங்காலம் மணி 4 ஆனாலும் உணவை பற்றிய சிந்தனையே இல்லாமல் பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்து கொண்டிருப்பார்கள். அணுக்கு தொண்டர்களுக்கு ஆத்திரமாக வரும். என்ன செய்ய, பெரியவாளுக்கு நினைவுபடுத்த முடியுமா? அல்லது பக்தர்களைத்தான் விரட்ட முடியுமா? துணிச்சலான ஒரு தொண்டர் ஒரு உபாயம் செய்தார். பெரியவாள் அறையில் அவர்கள் கண்ணில் படுகின்ற மாதிரி ஒரு டைம் பீஸ் இருக்கும். அதை அவ்வப்போது பார்க்கவும் செய்வார்கள். இதை பாருங்கோடா, மணி 3:30 ஆகியிருக்கு. இப்போதே கடிகாரத்தின் முள்ளை திருப்பி 4:30 ஆக்கி விடுகிறேன். சரியா? துணிச்சல் தொண்டர் உடன் உழைக்கும் 4-5 பேரும் சரி என்று தலையாட்டினார்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக அன்றைக்கு கடிகாரத்தையே பார்க்கவில்லை பெரியவாள். 1 மணி நேரம் தள்ளி வைத்து மணி 5 காட்டியதும் சாவகாசமாக எழுந்தார்கள் பிட்சைக்கு. 4-5 நாள் இப்படியே கழிந்தன. பெரியவாளை கொஞ்சம் ஏமாற்றிவிட்டு அசட்டு திருப்தி தொண்டர்களுக்கு. ஒரு பக்தர் வந்தார் பெரியவாளிடம் எல்லை இல்லாத பக்தி. பெரியவாள் சாட்சாத் பரமேஸ்வரன் ஸ்வரூபம், ஸ்படிகம் மாதிரி, சச்சிதானந்தம், ஞான திருவருவு என்றெல்லாம் மனமுருகி தோத்திரம் செய்தார். அவர் பேசி முடித்ததும் பெரியவாள் சிரித்து கொண்டே சொன்னார்கள், நீ சொல்ற மாதிரியெல்லாம் இல்லை, என்கிட்ட என்ன சக்தி இருக்கு? இதோ இருக்கிற இந்த டைம் பீஸை கூட சரியான நேரம் காட்டுறதில்லை, ரொம்ப வேகமாக போகிறது. என்கிட்ட ஏதாவது அபூர்வ சக்தி இருந்தால் அந்த முள்ளை பின்னுக்கு தள்ளி வைக்க மாட்டேனோ? துணிச்சல்கார தொண்டர் தடாலென்று விழுந்து தேம்பினார். சரி சரி எழுந்துரு, எனக்கு கடிகாரம் வேண்டாம், காலண்டர் போதும். உங்களுக்கு பசிக்கும் என்ற எண்ணம் எனக்கு தெரியாமல் போயிடுத்தே. அத்தனை தொண்டர்களும் நெடுஞ்சான்கிடையாக விழுந்து மன்னிப்பு கோரினார்கள். பெரியவாளை ஏமாற்றவும் முடியாது, மாற்றவும் முடியாது. ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.